அதனால் காஞ்சி போய் கிடக்குது. ஏன் தரிசனம்ல பழைய ஸ்டாக்கு. குற்றாலத்தில் ஃபேமஸான பார்டர் ரஹ்மத் பரோட்டா கடையில் பதுக்கி வைத்திருந்த 200 கிலோ கெட்டுப்போன சிக்கன் அதிரடி சோதனை செய்து கடைக்கு சீல் வைத்த அதிகாரிகள். கதரும் பரோட்டா கடை ஓனர். என்ன நடந்தது? தென்காசி மாவட்டம் பிரானூர் பார்டர் பகுதியில் ரஹ்மத் புரோட்டா ஸ்டால் என்ற உணவகம் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. குற்றாலத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகள் அருவிகளில் குளித்துவிட்டு அடுத்தபடியாக உணவு சாப்பிட சென்றால் அது பார்டர் ரஹ்மத் பரோட்டா கடையாக தான் இருக்கும். அந்த அளவிற்கு பிரபலமான பார்டர் ரஹ்மத் பரோட்டா கடை சமூக வலைதளங்களிலும் மிகவும் பிரபலமாக இருந்தது. இந்த நிலையில் ரஹ்மத் பரோட்டா கடையில் தரமற்ற உணவுகள் வழங்கப்படுவதாக வாட்ஸ்அப் புகார் எண் மூலம் உணவு பாதுகாப்புத்துறைக்கு புகார்கள் சென்றன. இதன் எதிரொலியாக தென்காசி மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ரஹ்மத் புரோட்டா கடையை சோதனையிட அங்கு நேற்று சென்றனர். அப்போது அங்கிருந்த உணவக ஊழியர்கள் கடைக்கு சொந்தமான பொருட்கள் சேமித்து வைத்திருந்த குடோன் மற்றும் விற்பனைக்கு தயாராகி இருந்த பிரியாணியையும் மூடி வைத்துவிட்டு கடையையும் பூட்டிவிட்டு சென்றனர். இந்த நிலையில் தற்போது குடோனுக்கு வைக்கப்பட்ட சீலானது அகற்றப்பட்டு பொருட்கள் அனைத்தும் சோதனை செய்யப்பட்டன. அப்பொழுது அந்த குடோனில் 4 மூட்டைகள் மிளகாய் வத்தல் இருந்த நிலையில் மிளகாய் வத்தல் அனைத்தும் பயன்படுத்த முடியாத சூழலில் இருந்ததாக கூறப்படுகிறது. உடனே அதனை அழிக்க உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உத்தரவு பிறப்பித்தனர். தொடர்ந்து பரோட்டா கடைக்கு சால்னா தயார் செய்யும் சமையல் கூடத்தில் அதிகாரிகள் சோதனை செய்தபோது அதில் நேற்று தயார் செய்த மிளகாய் வத்தல் அரவை கரைசல் இருந்தது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து மற்றொரு குடோனில் உணவு பாதுகாப்பு அதிகாரி சோதனை செய்ய முயற்சித்த போது அதற்கு சாவி இல்லை என கூறப்பட்டதால் உரிமையாளர் அங்கு பணி செய்பவர்களை பூட்டை உடைக்க கூறியதால் அறைக்குள் சோதனையில் சுமார் 200 கிலோவுக்கு மேலான இறைச்சி மனிதர்கள் பயன்பாட்டிற்கு உகந்ததாக இல்லாமல் இருந்துள்ளது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அதனை பறிமுதல் செய்து தற்போது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதனை பினாயில் ஊற்றி அளித்தனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரைட் இருக்கா உள்ள சிச்சு ஒரு நிமிஷம் அவங்க ஃபுட்டேஜ் எடுத்துக்கிட்டோம். இந்த கதையும் தொடங்க. இன்னும் தெரியலையா? ஃப்ரைட் ஃபிஷ் மோஸ்ட்லி நான் அவாய்ட் பண்ணிடுவேன். இருந்தாலும் நீங்கள் சமைச்சிருக்கீங்க, நல்லா ஃப்ரைட் ஃபிஷ் போது சாப்பிடும். நல்லா இருக்கு. உப்பு கரெக்டு, மசாலா கரெக்டு, எண்ணெயில் பக்குவம் பொரிச்சு எதுவும் கரெக்டாக பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். நல்லா இருக்கு. இஞ்சி நல்லது. தலை சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு தலை தான் சொல்லணும். அதுதான் சர்வக்கலை வல்லவர் போலது. இப்போ நாங்கள் பிரிக்கணும். அதை முதல்ல இதெல்லாம் கீழே இருக்கு இல்லையா? நீங்கள் மலேசியா, சிங்கப்பூர் வந்து அதேபடி இந்தோனேஷியா எங்கெங்கெல்லாம் நம்ம அந்த இதில் வந்து தமிழர் அதிகமாக இருக்காங்க. அங்கே அதிகமாக வந்து அந்த கண்ட்ரினுடைய மலேசியாக்காரங்களும் சரி, இந்தோனேஷியாவும் சரி, அதே போல் தாய்லாண்டில், சிங்கப்பூரில் எல்லா நாட்டிலையும் வந்து தலை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாரும் நல்ல தலை சாப்பிட்டு வருஷக்கணக்காக சாப்பிட்டு விரும்பி நேசிச்சு சாப்பிட்ற ஆள் நீங்கள். உங்களை அசத்துறோம் சமையல்ல. சும்மா மட்டமாக பண்ணிட்டோன்னா என்ன பரவாயில்ல, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க நீங்கள். ரியலி கிரேட். சார், எனக்கு வீட்டில் இப்போ சமைக்கும் போது அம்மா சமைப்பாங்கல்ல, அப்படியே அப்பா, தம்பி, தங்கச்சி எல்லாருமே உட்காந்து சாப்பிடும்போது அம்மாவுக்கு வந்து நல்லா தெரியும் நான் வந்து தலை விரும்பி சாப்பிடுவேன்ட்டு. நீங்களுமா? ஆமா. அதனால அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே வந்து மெதுவா அப்படி தலையை எடுத்து ஃபர்ஸ்ட் எனக்கு தட்டில் வச்சிருவாங்க. அப்பாவுக்கும் தலை ரொம்ப பிடிக்கும். அப்பா இப்படி மெதுவா அம்மா பாப்பாரு, பையனுக்கு தலையை கொடுத்துட்றேங்கிற மாதிரி. அது மாதிரி உங்க வீட்டோட அந்த டைனிங் சின்ன வயசுல நீங்க இருக்கும்போது ஒண்ணு இருக்கும்ல, அந்த மாதிரி அந்த சேர்ந்து சாப்பிட்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய ஒரு மெமரபிள். அதாவது இன்னைக்கு நினச்சி பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு தருணம் அது. அதே மாதிரி தான் எங்கள் அம்மாவை பொறுத்தவரை வந்து ஒரு சமையலில் அவ்வளோ எல்லா விதமான சமையல் பண்ணுவாங்க. மீன் நீங்கள் வந்து ஒரே விஷயம் தலை மட்டும் பார்க்குறீங்க இல்லையா? மீன்லேயே வந்து பல விதமான வெரைட்டி செய்வாங்க. அதாவது மீன் வந்து தேங்காய் போட்டு செய்கிறது ஒரு விதம், புளி போட்டு செய்கிறது ஒரு விதம், அதுமாதிரி ஒரு 5-6 விதம் செய்வாங்க. அதே மாதிரி
இந்த பெரிய பெரிய மீனில் ம். இன்டர்னல் பார்ட்ஸ் இருக்கும். ம். அது பொதுவாக வந்து நிறைய வந்து நம்ம கோஸ்டல் பீப்புள் சாப்பிடுவாங்க. அதெல்லாம் வந்து கத்திரிக்காயெல்லாம் போட்டு செய்வாங்க. அது செஞ்சுருக்காங்களா? ஆமா, கத்திரி போட்டு செய்வாங்க. அது ரொம்ப வந்து டேஸ்டியாக இருக்கும். அது ம். அது இன்றைக்கும் வந்து அந்த டேஸ்ட் வந்து ம். நான் நினச்சி பார்க்குறேன். சூப்பர். அந்த அளவுக்கு அது மாதிரி வந்து மீன் வந்து புரட்டாசி மாதத்தில் பொதுவாகவே ம். ஃபிஷ்ஷை பொறுத்தவரை வந்து ஒரு வெஜிடேரியன் தான். ம். நீங்கள் பங்களாதேஷில் ம். அங்கே ஈவன் வந்து பிராமின்ஸ் கூட சாப்பிட்றாங்க. ஃபிஷ்ஷே வெஜிடேரியன் தான்றீங்க? நம்ம பங்களாதேஷ்லேயும் சரி, அதே போல் வெஸ்ட் பெங்கால்லையும் சரி, ஆ. அதே போல் இதுலேயும் நம்ம ஊர் இன்லாண்ட் ஃபிஷ் தான் அங்கே ஃபேமஸ். அங்கே ம். கட்லா, மிர்கால், ரோகு, காமன் கார்ப், சில்வர் கார்ப்னு ம். எத்தனை வகையான மீன்கள் இருக்கோ அத்தனை வகையை வந்து சாப்பிடுவாங்க இன்லாண்ட் ஃபிஷ்ஷில். ஓகே. இன்லாண்ட் ஃபிஷ்ஷில் பேர்லாம் தெரியுமா இல்லை உங்களுக்கு? சார், தெரியும். கட்லா, மிர்கால், ரோகு, காமன் கார்ப், இது சில்வர் கார்ப், அப்புறம் மொரேல், விரால்னு சொல்லுவாங்க. அது இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல மீன்கள். அதே போல் வந்து கடல் மீன்களும் வந்து ரொம்ப நல்ல மீன்கள். சார், கடலுக்குள்ள மீன் பிடிக்க போயிருக்கீங்களா? அது ஆக்சுவலாக வந்து லீவ் டைமில், ஸ்கூல் டைமில், காலேஜ் நம்ம டைமில் பொறுத்தவரை வந்து அந்த தொழிலேருந்து எங்கள் ஃபாதர் யாருமே பண்ணல. ஆனால் எனக்கு என்னென்னா வந்து இந்த ஸ்கூல் டைம், காலேஜ் டைமில் பொதுவாக காசிமேடில் இந்த போட்டுக்கு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து இது ஒரு ஒரு ஹாபியாக ஒரு 2-3 நாள் தங்கல் சொல்லுவாங்க, ஸ்டே பண்ணுறது கடலுக்குள்ள போய். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு கடல்லே அங்கேயே போய் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி அங்கேயே வந்து குழம்பெல்லாம் பண்ணி தருவாங்க. அங்கேயே அந்த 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 மாதிரி அனுபவம்லாம் வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ப்ரான்ஸ் எல்லாம் வந்து ஆக்சுவலாக வந்து இது பண்ணி ஏன்னா ஃப்ரெஷ்ஷில் அப்படியே போட்டு அப்படியே பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுமாதிரி ஒரு 2 or 3 days இருந்திருக்கேன் நான் கடலில். அது வந்து காலேஜ் டைம்லேயும் ஸ்கூல் டைம்லையும். இப்போல்லாம் நம்ம வந்து வீட்டு சாப்பாடு தான் வெளியே போய் சாப்பிட்றது நமக்கு அவ்வளோ விரும்ப மாட்டோம், வீட்டில் வந்து சாப்பிட விரும்புவோம் இல்லையா? ஆமாம். இப்போ அந்த ஒரு யங் ஏஜில் இருக்கும்போது வீட்டில் என்னதான் அற்புதமான சாப்பாடாக இருந்தாலும் அந்த வெளியே போய் ஹோட்டல்லாம் தேடி தேடி சாப்பிட்றதுல ஒரு பிரியம் இருக்கும்ல, உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸுமே பயங்கரமாக இருக்குமே? அது ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது எனக்கு வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப் இருக்குது. அதாவது கேசிஎஸ் சங்கரநாடா ஸ்கூலில் படித்தேன், தேரகாலில் படித்தேன், பச்சிபாஸ் காலேஜ், இது லா காலேஜ். ஸோ என்ன பண்ணுவோன்னா பொதுவாகவே சாட்டர்டே சண்டேஸில் எல்லாருமே வந்து பைக் எடுத்துப்போம். ஸோ ஒரு 15-20 பைக் எடுத்துட்டு அந்த பைக்கில் வந்து ஒரு பைக்கில் 2 பேர், அது மாதிரினா ஒரு 10 பைக்னா 20 பேர், எல்லாமே ஒரு நாள் ஒரு ரோட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் அகமதியா நல்ல பிரியாணி நல்லாயிருக்கும், பிரியாணி சூப்பராக இருக்கும் பிரியாணி. அதே மாதிரி வந்து புகாரி, பிலால், அதே போல் வந்து யாத்காரு. அதன் பிறகு வந்து இது நம்முடைய வெஜிடேரியனில் வந்து பாம்பே அல்வாஸ் சாப்பிட்ருக்கீங்களா? மோல் ரோட் கிட்ட இப்போ இருக்கா? முன்னாடி இருந்திருக்கும் வெஜிடேரியனில். அவங்கள மாதிரி வந்து வெஜிடேரியனில் செய்ய முடியாது பாம்பே அல்வாஸ். அதே போல் கஜேந்திர விலாஸ், ஒரு சங்கம், இதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து மறக்க முடியாது.